ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ். இந்த சாட்டர்டே சண்டே நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் தான் வெயில் அடிக்குதுன்னு ஊட்டிக்கு போகலான்னு ஊட்டிக்கு வந்தால் ஊட்டியில் அதுக்கு மேலே வெயில் அடிக்குது. ஃப்ரைடே ஈவினிங் கிளம்பி ஃப்ரைடே நைட்டு ஊட்டி ரீச் ஆகிட்டோம். ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு காலையில் 10 மணிக்கு எழுந்திரிச்சு மொச்சக்குன்னு சாப்பிட்டு ஊர் சுற்ற கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ் பார்க்கலான்னு டிக்கெட் எடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டுருந்தோம். வெளியே ஒரு குதிரை நின்றுட்டுருந்துச்சு. அது பேர் பிளாக் டைமண்டாமா. அந்த குதிரைக்கு அவ்வளோ முடி, என்ன தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சி வளர்த்தனாலும் அவ்வளோ முடி வருமானு தெரில. அப்புறம் அப்படியே என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போனோம். உள்ளே போய் பார்த்தா மினி ஃபாரஸ்ட்டே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. சன் கான்யூர், பைனாப்பிள் கான்யூர் எல்லாமே இருந்துச்சு. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த சன் கான்யூர் மட்டும் உடனே அட்டாச் ஆகிடுச்சு. மேலே வந்து உட்காந்துட்டு டிங்குன்னு போஸ் கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கான், அவன் பேர் ஜீபா. ரொம்ப பெருசாக இருப்பான். ஃபஸ்ட்டு அவன் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் அங்கே ரூட் சர்னு ஒரு அக்கா வந்து அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி ஜீபா போய்க்காரு அப்படி சொன்னாங்க. அது வந்து மேலே டிங்குன்னு உட்காந்துக்குச்சு. அப்புறம் இன்னும் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்க. வீடியோஸ் மட்டும்தான் எடுத்தோம். அவன்லாம் கையில் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ரேஸ் ஓட்டுக்கு சேர்த்து டிக்கெட் வாங்கியிருந்தார். பேக் சைடு வழியாக நடந்து போயிட்டு இருந்தோம். அங்கே பீட்ரூட் தோட்டம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. போகிற வழியில் ஒரு அக்கா வந்து ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. அக்கா ஒன்று கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒன்று வாங்கிட்டு ஜாலியாக கிளம்பியாச்சு. அவங்க அச்சா நகி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வண்டி ஓட்ட, நான் அதை வேடிக்கை பார்க்க ஒரே ஜாலி தான். இன்றைக்கி டே முடிஞ்சுது. அவ்வளோதான். ஊட்டிக்கு ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. எப்போயாவது தான் அந்த பர்பிள் கலர் பூ பார்க்க முடியும். ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை எல்லா இடத்துலையும் இருக்கும். கரெக்டாக நாங்கள் போகிறப்போ இந்த டைமில் அந்த பூ இருந்துச்சு. Thanks for watching.